Hi guys, welcome back to our channel. நம்ம சேனல்னு பார்த்தீங்கன்னா உமா மஷ்ரூம் ஃபார்ம். ஸோ நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா காளான் பண்ண ரிலேட்டடான வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே ஒருத்தன் தெரியுதான் பார்த்தீங்களா, எக்ஸாஸ்ட் ஃபேன் ஒரு காளான் பண்ணைக்கு எதுக்கு போடணும், எதுக்கு எப்படியெல்லாம் நமக்கு அதனால யூஸ் இருக்குது அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் அதோட பெனிஃபிட் என்ன, அதோட யூசேஜ் என்னென்னு உங்களுக்கு புரியும். ஸோ எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எக்ஸாஸ்ட் ஃபேன் பார்த்தீங்கன்னா மெயினாக எதுக்குன்னா, ஒரு காளான் பண்ண ஒரு காளான் அப்படிங்கும்போது அதுவும் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபங்கசைட், ஃபங்க வகையை சேர்ந்தது. காளான் பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடும். அந்த கார்பன் டை அது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ட்ரீஸு, இந்த மரம் செடி அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ஆக்சிஜனை உள்ளே இழுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுது. அந்த மாதிரி தான் இந்த காளானும் ஆக்சிஜனை உள்ளே எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடும். அந்த வெளியே விடும்போது பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு வெளியே விடும்போது, இப்போ நம்மளே அந்த மாதிரி தானே, கார்பன் டை ஆக்சைடு ஃபுல்லாக இருக்கும்போது நம்மளால் ஒரு மாதிரி மூச்சு விட முடியாது, ஒரு மாதிரி திணற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் காளானுக்கும். காளான் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கார்பன் டை ஆக்சைடு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்திங்கன்னா அது பார்த்திங்கன்னா சுவாசிக்க முடியாமல் ஒரு மாதிரி சேஃப் மாறிடும். அந்த எப்படி சொல்கிறது, அந்த நம்ம அது பார்த்திங்கன்னா சிப்பி காளானுங்கிறதுனால அந்த சிப்பி மாதிரி வராது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், காளான் ஒரு மாதிரி சுருங்கலாக வரும். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேன் போடுறது. இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டால் என்ன ஆகுன்னு தெரியுங்களா, இன் அவுட் 2 வாங்கிக்கணும். எப்பயுமே எக்ஸாஸ்ட் ஃபேன் வாங்கும்போது இன் அவுட்டு 2மே வாங்கிக்கணும். பார்த்திங்கன்னா இப்போ இன்னுங்கும்போது வெளியே இருக்கிற காற்று ஆக்சிஜன் பார்த்திங்கன்னா எடுத்து உள்ளே விடணும். உள்ளே விட்டுட்டு இல்லைன்னா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவுட் போட்டுக்கலாம். இங்கே உள்ளே இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு எடுத்து வெளியே விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு 1/2 hour அந்த மாதிரி விட்டுட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா இன்னும் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆக்சிஜன் பார்த்திங்கன்னா வெளியிருந்து மறுபடியும் உள்ளே வரும். உள்ளே வரும்போது என்ன ஆகுனா, அந்த கார்பன் டை ஆக்சைடு பார்த்திங்கன்னா எப்பயுமே கார்பன் டை ஆக்சைடு பார்த்திங்கன்னா அடர்த்தி அதிகங்கிறதுனால கார்பன் டை ஆக்சைடு பார்த்திங்கன்னா இப்போ இந்த ரேஞ்சில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரேஞ்சில் இருக்கா, இப்போ பார்த்திங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு பார்த்திங்கன்னா இந்த லெவல் வந்துடும். ஏன்னா பார்த்திங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு பார்த்திங்கன்னா அடர்த்தி அதிகங்கிறதுனால கீழே வந்துடும். ஸோ எப்பயுமே எக்ஸாஸ்ட் ஃபேன் போடும்போது மெயினாக 3 விஷயம், ஒரே ஒரு விஷயம், மெயின் விஷயம் என்னென்னா, 3 அடிக்கு கீழே அது அந்த ரேஷியோக்குள்ளே மட்டும் தான் இருக்கணும், அந்த ரேஞ்சில் மட்டும் தான் இருக்கணும். 3 அடிக்கு கீழே எல்லாம் இந்த 3 அடி தான் மேக்ஸிமம். அந்த 3 அடிக்குள்ள மட்டும்தான் எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அடர்த்தி அதிகம் அப்படிங்கிறதுனால கீழே வந்துடும். அப்படிங்கும்போது நம்ம எக்ஸாஸ்ட் ஃபேன் கரெக்டாக அவுட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே இருக்கிற கார்பன் டை ஆக்சைடெலாம் எடுத்து வெளியே விட்டுட்டு ஆக்சிஜனை பார்த்திங்கன்னா எடுத்து உள்ளே விட்டுரும். இதுதான் மெயின். கார்பன் டை ஆக்சைடு பிரச்சனை அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்ம்லேயே ஒரு மஷ்ரூம் நமக்கு கிடச்சிருக்கு. பார்த்திங்கன்னா அது நார்மலாக நடக்கிறது தான். பார்த்திங்கன்னா இப்போ லாஸ்ட் டைமு தீபாவளிக்கு நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியே போயிட்டேன். அந்த டைமில் பார்த்திங்கன்னா என்னால் எக்ஸாஸ்ட் ஃபேன் சரியாக போட முடியல. ஆனால் நம்ம ஃபார்ம்லேயே அது நார்மலாக நடக்கிறது. அது ஒன்றும் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 மஷ்ரூம் அந்த மாதிரி ஆகும், கண்டிப்பாக அது ஆகும். அது ஸ்டாப் பண்ண முடியாது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்பிள் காமி, இது பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், கார்பன் டை ஆக்சைடு பிரச்சனை எதுவுமே இல்லாமல் நல்லா தெளிவாக வளர்ந்துருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன், பாருங்கள். ஆனால் இது பாருங்கள், சேஃப் பாருங்கள் எப்படி மாறி இருக்கும், மஷ்ரூமோட சேஃபே மாறி இருக்கும். ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு பிரச்சனை தான். இதனால தான் பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது, லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது தெரியுதுங்களா, தெரியும்னு நினைக்கிறேன். லுக் வைஸ் உங்களுக்கு எப்படி இருக்குது இது பார்க்குறதுக்கு. ஆனால் இதை பாருங்கள், ஒரு மாதிரி சேஃப் மாதிரி ஒரு மாதிரி இருக்குங்களா, இதுதான் மேட்ரு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாஸ்ட் ஃபேன் எதுக்கு காளான் பண்ணையில் போடணும் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவாக ஒரு டவுட் கிளியர் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் எப்படி செட் பண்ணலாம், ஒரு ஃபார்மில் எப்படி செட் பண்ணலாம், எந்த இடத்துல கட்டினா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம காளான் பண்ண ரிலேட்டடாக ஏதோ ஒரு டவுட்டோ இல்லை ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒரு கண்டாமினேஷன், இந்த மாதிரி ஏதோ ஒரு யாருக்கு இருந்தாலும் நடக்கும், எந்த ஃபார்முக்கு இருந்தாலும் நடக்கும். அந்த மாதிரி ஏதோ ஒரு டவுட் இருந்துச்சுன்னா, ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே, பாய் கைஸ்.